Assalamualaikum friends, how are you all? இந்த லாக்டவுனில் எல்லாருமே வீட்டில் இருப்பீங்க. ஸோ நம்ம ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம். வெளியில் எதுவுமே வாங்கி சாப்பிடாதீங்க. வீட்லேயே ஹெல்த்தியாக நம்ம எக் அண்ட் வெஜிடேபிள்ஸ் வச்சு நம்ம பிரெட் சாண்ட்விச் சாப்பிட்லாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? நான் 3 டைப் ஆஃப் வெஜிடேபிள்ஸ் எடுத்துருக்கிறேன். ஒன்று கேரட், கேப்சிகம் அண்ட் கேபேஜ். ஆனியன் 2 மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்துங்க. 2 எக்கு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ் தேவையோ நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் போட்டிருக்கேன். அண்ட் தென் பட்டர் நம்மளுக்கு நல்ல ஸ்மெல் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் கீ ஆர் வெறும் ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பட்டர் பாருங்கள் நல்லா மெல்ட் ஆகிட்டே வருது. இந்த கொரோனா டைமில் நம்ம வெளியில் சாப்பிட்றத விட வீட்லேயே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்தா ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப என்ஜாய் பண்ணியாக சாப்பிடுவாங்க. பட்டர் இப்போ மெல்ட் ஆகிட்ட அப்புறமா நான் கருஞ்சீரகம் 2 சிட்டிக்கை ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக ஓமம் ஆட் பண்ணுறேன். ஓமம் இஸ் குட் ஃபார் டைஜஷன். ஸோ அதனால தான் இது எடுத்துருக்கிறேன் நான். இதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா ஆனியன், அதை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் சார்ட் அவுட் பண்ணலாம். இந்த மாதிரி வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டாக்கா ஸ்நாக்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அண்ட் தென் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இப்போ இருக்கிற லாக்டவுன் டைமில் இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க அண்ட் ஹைஜீனிக்காக சாப்பிடுங்க. ஆனியன்ஸ் கொஞ்சம் லைட்டாக குக் ஆனால் போதும். ரொம்ப ப்ரௌனாக குக் ஆகணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி குக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் தென் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணுறதுனால ஆனியன்ஸ் சீக்கிரமாக குக் ஆகும் அண்ட் தென் சாஃப்ட்னஸ் ஆகும். அதனால் ஆனியன் அப்போவே நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கொஞ்ச நேரம் குக் ஆனதுமே நம்ம இருக்கிற வெஜிடேபிள்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டுடைய ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம வெஜிடேபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கேபேஜ் நல்லா ஃபைன் சாப் கேபேஜ் ஆட் பண்ணியிருக்கிறேன். கேரட் ஆல்ரெடி நான் கிரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். பீஸஸாக இருக்கிறத விட இந்த மாதிரி கிரேட் பண்ணி குட்டீஸு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கேப்சிகம் கூட ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னாக்கா வேறு வெஜிடேபிள்ஸும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கலர்ஸை பார்த்தோன்னே நமக்கு இந்தியாவுடைய நேஷ்னல் ஃப்ளாக் தான் ஞாபகம் வருது. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் குக் பண்ண விடலாம். ரொம்ப நேரமாக குக் பண்ண தேவையில்லை. குட்டீஸ்க்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி கலர்ஃபுல் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொடுங்க. இட்ஸ் வெரி குட் ஃபார் ஹெல்த். நான் கொஞ்சமாக இன்னும் சால்ட் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னாக்கா ஆட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் பவுடர், இப்போ நம்ம வெஜிடேபிள்ஸில் எக் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 எக் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னாக்கா இன்னும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுடைய சாண்ட்விச்க்கான மசாலா ரெடி ஆகிட்டே வந்துடுச்சு. வெஜிடேபிள்ஸ் அண்ட் எக் மசாலா சாண்ட்விச் ரொம்ப எம்மியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணுறது அண்ட் ஈஸி அண்ட் வெரி சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம மசாலா ரெடி பண்ணிட்டோம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம கொரியாண்டர் கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா ஃபைனாக சிசர்ஸில் கொரியாண்டர் லீஃபை நான் கட் பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம சாண்ட்விச்சில் அப்ளை பண்ணுறதுக்காக க்ரீன் சட்னி வந்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் அறுத்துருக்கிறேன் 2 பீசஸ்ஸு, கொஞ்சம் புளி, and then green chilies கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன பீஸு இஞ்சி எடுத்துருக்கிறேன். and then புதினா நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. and then ஆனியன் எடுத்துருக்கேன் சின்ன பீஸு போட்டுட்டு இப்போ வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய சாண்ட்விச் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. க்ரீன் சட்னி இந்த லெவலுக்கு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ப்ரெட் டோஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணலாம். தவாவில் வந்து பட்டர் ஆட் பண்ணலாம். நீங்கள் பட்டருக்கு பதிலாக கீ கூட போட்டுக்கலாம். நான் வந்து பட்டர் தான் இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம ப்ரெட் எடுத்து 2 சைட்ஸும் இந்த பட்டரை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் மட்டுமே ரோஸ்ட் பண்ண விடலாம். ரொம்ப நேரமாக குக் பண்ணாக்கா இது வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும், லைக் ரஸ்க் மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்ச நேரம் மட்டுமே நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு பட்டரை 2 சைட்ஸும் திருப்பி போட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் குக் பண்ண விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். இப்போ நம்ம 1 பை 1 எடுத்துக்கலாம். ரோஸ்டட் ப்ரெட்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. வாங்க நம்ம ஸ்டஃபிங்ஸ் பண்ணிடலாம். ப்ரெட் சாண்ட்விச் ரெடி ஆகிடும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ப்ரெட்டில் மயோனைஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ கெச்சப் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற க்ரீன் சட்னி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்குமா நம்ம குக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஸ்டஃபிங்ஸ், அதை எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் தென் இன்னொரு சைடு ப்ரெட்லேயும் வந்து நம்ம மயோனைஸ் அண்ட் தென் க்ரீன் சட்னி அண்ட் தென் சாஸ் இது 3மே அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டஃபிங் மேலே இந்த ப்ரெட் வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு. வெஜிடபிள் எக் சாண்ட்விச் டொமேட்டோ கேச்சப்போட நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வெளியில் எங்கேயும் போகாமல் வீட்லேயே சேஃபாக இந்த மாதிரி ஹெல்த்தி அண்ட் ஹைஜீனிக் ஃபுட்டை வந்து சாப்பிடுங்க. பி ஹெல்த்தி. அல்லாஹ் ஹாஃபிஸ். பாய்.